தமிழகத்தில் அடுத்த 4 தினங்களுக்கு காற்று சுழற்சி மற்றும் கிழக்கு திசை காற்றின் ஈர்ப்பின் காரணமாக வெப்பச்சலன இடிமலை கன்வெக்ஷன் ஜோன், அதாவது எங்கே அப்படின்னாக்கா தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களில் இந்த ஜோன் பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் உள்ளது. இன்னையிலிருந்து அடுத்த 4 நாட்களுக்கு. இந்த தேதிகளில் இன்றிலிருந்து அடுத்து வரக்கூடிய இன்றையிலிருந்து புதன்கிழமை வரைக்கும் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன். இந்த புதன்கிழமை வரைக்கும் நீங்கள் உரம் வைக்கலாம். மழை உங்களுக்கு தேவை. இப்போ நான் உரம் வைக்கிறேன் அப்படின்னா எனக்கு ஒரு 2 மணி நேரத்தில் மழை பெய்யணும், எனக்கு நாளைக்கு மழை பெய்யணும், ஒரு 3 நாளைக்குள்ளே மழை பெய்யணும் அப்படின்னா நீங்கள் அந்த மழை பெய்வதற்கு முன்கூட்டிய பணிகளை எதனும் இருந்தால் செய்யலாம். இன்றைக்கு மதியத்திற்கு பிறகு மழை தொடங்கி உள் தமிழக மாவட்டங்களிலும், தமிழ் டெல்டா மாவட்டங்களிலும், வட தமிழக மாவட்டங்களிலும், தென் கடலோரம், தென் உள் மாவட்ட பகுதிகளிலும் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் உள்ளது. அதிகாலையிலேயே தென் மாவட்டங்கள், தென் கடலோர பகுதியில் மழை என்பது தொடங்கியிருக்கிறது. இது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் இந்த மழைப்பொழிவு படிப்படியாக பரவி 12 மற்றும் 13 தேதிகளில், அதாவது வரக்கூடிய 12ஆம் தேதினா நாளைய தினம், 12 மற்றும் 13 தேதிகளில் தீவிரமாக காணப்படும். தமிழகம் முழுவதுமே இந்த 2 நாட்களுக்கு மழைப்பொழிவு தீவிரமாக காணப்படும். இதில் 38 மாவட்டங்களிலுமே பரவலாக மழை கிடைக்கும். எவ்வளோ மழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, சில இடங்களில், ஓரிரு இடங்களில் 15 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆவரேஜாக அடுத்து வரக்கூடிய 2 நாட்களில் பெய்யக்கூடிய மழையிலேயே 20 சென்டிமீட்டர் வரையிலும் எதிர்பார்க்குறோம். இதில் தமிழகத்தின் அநேக இடங்களிலும் சொல்லியாச்சு, 38 மாவட்டங்களிலும் நல்ல மழை இருக்கிறது. இதில் தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்ட பகுதிகள், டெல்டா மாவட்டங்களில் கூடுதலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. வட மாவட்டங்களிலும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். இதில் கர்நாடக எல்லோரு பகுதிகளிலும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே மழை பெய்கிறதுனால விவசாயிகளுக்கு இதுவரையிலும் மழையே பெய்யாமல் இருக்கிறது அல்லவா, அவர்களுக்கு இந்த ஒரு 4 நாட்கள், அடுத்து வரக்கூடிய 4 நாட்கள் ஓரளவிற்கு பயனுள்ளதாக அமைய வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா வரக்கூடிய 15 மற்றும் 16 தேதிகளில் சுமத்ரா தீவு மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் அருகே புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி, அந்த தாழ்வு பகுதி 16 மற்றும் 17 தேதிகளில் இலங்கையை நோக்கி நகர்ந்து இலங்கை அருகே குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக புயல் சின்னமாக உருவாகி, பின்னர் தமிழக குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா மற்றும் இலங்கையோட தெற்கு பகுதி வழியாக கரையை கடந்து உள்ளே நகர்வதில் ஓரளவுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் அமையும் பட்சத்தில் இந்த கடலோர மாவட்டங்களில் நம்ம ஏற்கனவே சொன்னபடி எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஏரி, குளங்கள், கம்மாய்கள், குட்டைகள் ஏதேனும் தண்ணீர் இல்லாமல் இருக்கிறது, தண்ணீரே இல்லை, மழையே இல்லை, பூமியை பொய்த்து போய் கிடக்கிறது அப்படின்னு இருக்கிற அந்த பூமிகள் எல்லாமே இனி வரக்கூடிய அந்த 18ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடியது, அடுத்த வாரத்துக்கு பிறகு வரக்கூடியது தென் தமிழகம் அப்படின்னு சொல்லலாம். வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து இன்று வரையிலும் தென் தமிழகத்தை நோக்கி பெரிய அளவிற்கு நிகழ்வுகள் வரவே இல்லை. வந்த நிகழ்வுகள்லாம் நாகப்பட்டினத்திற்கு மேலே சென்று விட்டது. கீழே எந்த ஒரு நிகழ்வும் வரவில்லை. நாகப்பட்டினத்திற்கு கீழே தான் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இருக்கிறது. அப்படின்னா இங்கே அதிகமான மழை கொடுக்கணும்னா எங்கே வரணும்? குமரிக்கடல் பகுதிக்கு வரணும். குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வரும்போது தான், மழைத்தீவு வருகை நிலவும் போது அதிகமான மழையை கொடுக்கும். அந்த நிகழ்வு தான் தென் தமிழகத்தை நோக்கி வரக்கூடிய 17, 18 தேதிகளை நகர்ந்து 18ஆம் தேதியிலேருந்து என்னை பொறுத்தவரையில் கடலோர பகுதியில் முதல்ல மழையை துவக்கி 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, என்னை பொறுத்த வரைக்கும் 26 வரைக்கும் தொடர்ந்து மழை இருக்கிறது. அதற்கு பிறகும் நிகழ்வுகள் இருக்கிறது. அதற்கு பிறகும் காற்றின் வேகம், காற்றின் தன்மை, வளிமண்டல போக்கு மற்றும் சைபீரியன் உயிரழுத்தத்தின் தன்மை, கெல்வின் அளவு, எம்ஜிஓடைய இது ஃபேஸ் எங்கே இருக்குது, இதை பொறுத்து அடுத்து வரக்கூடிய நாட்கள் அறிக்கையாக கொடுக்க முடியும். இன்றைக்கி தேதி 11, இதிலேருந்து 17ஆம் தேதி வரைக்கும் எடுத்துக்கிட்டாலும் கூட, இன்றைக்கி தேதியிலேருந்து இன்றைக்கி 17ஆம் தேதி வரை எடுத்துக்கிட்டால் ஏறத்தாழ பார்த்திங்கன்னா ஒரு 6 நாட்கள் வீதம் வருகிறது அல்லவா. இன்றைக்கி 11, 17ஆம் தேதி நிகழ்வு வர இருக்கிறது. உருவாகக்கூடிய நாட்கள் என்பது 13ஆம் தேதி. 13ஆம் தேதி சுமத்ரா தீவு அருகே சுழற்சி உருவாகும். அந்த சுழற்சி வலுவடைந்து 14, 15 தேதிகளில் நம்மளை நோக்கி வரும். 16, 17 தேதிகளில் அது நெருங்கி 18ஆம் தேதி நம்மளுக்கு இந்த மழை கொடுக்கும். அப்போ இந்த 6 நாட்கள் இடைவெளி இருக்கிறது. இன்னையிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் ஒரு இடைவெளி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 17ஆம் தேதி வரைக்கும் ஒரு இடைவெளி இருக்கிறது. அதில் இன்றைக்கி தேதி 11, இப்போ 12, 13 தேதியில் தீவிரமாக தமிழகத்தில் மழை இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்கேன். அடுத்த 2 நாட்கள். அப்போ அதில் மைனஸ் ஆகுது பாருங்கள். இந்த டேட் மைனஸ் ஆகுது. அப்போ அடுத்த 2 நாளைக்கு பரவலாக மழை இருக்குது. அப்படின்னா 14ஆம் தேதி தென் மாவட்டங்களில் பரவலாக மழை இருக்கிறது. தமிழகத்தில் மழை தொடர்ந்து நீடிக்கக்கூடிய நாட்கள் 14ஆம் தேதி வரையிலும், தமிழகத்தில் 14ஆம் தேதி வரையிலும், பின்னர் 15, 16 இந்த 2 நாட்கள் சற்று குளிர் அளவு வர மாதிரி இருக்கும். குளிர் வட இந்திய பகுதியிலேருந்து வர மாதிரி இருக்கும். 15, 14ஆம் தேதி வரையிலும் மழை இருக்கிறது. இன்னையிலேருந்து அடுத்த 3 நாட்களுக்கு நல்ல மழை இருக்கிறது.
15 மற்றும் 16ஆம் தேதி இந்த 2 நாட்கள் சற்று குளிர் வர மாதிரி இருக்கும். 17ஆம் தேதியும் காணப்படலாம். 18ஆம் தேதி நிகழ்வு நெருங்கி வந்துவிடும். அதிலிருந்து நம்மளுக்கு மழையை கொடுக்க ஆரம்பிக்கும்னு எதிர்பார்க்கிறோம். இது இன்றைக்கான அறிக்கையின்படி இன்றைக்கான நிலவரத்தின் அடிப்படையில் இந்த அறிக்கை என்பது வெளியிடப்படுகிறது. இது எதுவும் மாற்றத்துக்கு உரிய பட்சத்தில் உடனுக்குடன் வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கி வானிலை அறிக்கை கேட்டுட்டு நாளைக்கு நீங்கள் கேட்காம போனீங்க அப்படின்னா அடுத்து என்ன நடக்க போகிறது அப்படின்ட்டு தெரியாமல் இருக்கும். அப்போ கடைசி நேரத்தில் நீங்கள் அறிக்கை புரட்டி பார்ப்பீங்க. தெரிஞ்சிருந்தால் அன்னைக்கே பண்ணியிருக்கலாமே, ஏன் இன்றைக்கி இப்போ நம்ம அந்த விஷயத்தை அன்னைக்கே பண்ணியிருக்கலாம். நம்மளாம் அந்த கேட்காம போனதுனால நிறைய விவசாயிகளுக்கு நஷ்டம்தான் ஏற்படுது. இன்றைக்கி சொன்னபடி இனிமேல் வரக்கூடிய நாட்களில் விவசாயிகள் தினசரி வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்கணும். ஏன்னா நீங்கள் அடுத்து அறுவடை காலம் இன்னும் நெருங்க போகுது இனி வரக்கூடிய நாட்களில். அப்படி இருக்கிறதுனால இனிமேல் எதுவும் முறை வைக்கனாலோ களை வெட்டினாலும் எப்போ எந்த பணி பண்ணுறதுனாலும் இந்த அறிக்கையுடன் தொடர்ந்து இணைந்து இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அடுத்தடுத்து விவசாய பணிகளை முன்னெடுத்து செல்ல முடியும். நீங்கள் அறிக்கையை தினசரி கேட்கணும். அலாரம் வச்ச மாதிரி தினசரி ஒரு 10 மினிட்ஸ் கேட்கணும். அதை நான் தெளிவாக குறிப்பிட்டுக்கொள்கிறேன். இன்னொரு நிறைய கேள்விகள் சார், இந்த போன சுற்று ஒரு புயல் வந்தது, மேண்டஸ் புயல். அது திருவண்ணாமலையில் மட்டும்தான் 24 சென்டிமீட்டர் மழை பதிவாகியது. கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில், வேலூர் மாவட்டங்களில் பெரும்பாலான நீர்நிலைகளை நிரப்பிவிட்டது. இப்போ சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு மீண்டும் எப்போது கனமழை, அந்த ஒரு கேள்வி வருகிறது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்னை பொறுத்தவரையில் நான் இதுவரைக்கும் கற்றுக்கொண்ட பாடங்களை சொல்கிறேன். இப்போ ஒரு நிகழ்வு இலங்கை கிட்ட வருகிறது அப்படின்னா குளிர் அலையை பார்த்திங்கன்னா அரபிக்கடலை விட்டே பின்னோக்கி நகர்த்தி விடுகிறது. அதுவே ஒரு நிகழ்வு இலங்கைக்கு மேல் நாகப்பட்டினமோ புதுவையோ சென்னைக்கோ நகரும்போது குமரிக்கடல் வழியாக குளிர் அலை சிஸ்டத்துக்கு வந்துடுது. அப்படிங்கும்போது இங்கே குளிர் அலை வர்றதுனால சிஸ்டம் செயலிழக்குது. ரெண்டாவது மழைப்பொழிவு தடுத்துறது. குமரிக்கடல் பகுதிக்கு வரும்போது கீழே ஐடிசி செட் இருக்கிறதுனால குளிர் அலையை மேலே தள்ளி விட்டுருது. அப்படி இருக்கிறதுனால சாதகமான நிலையை இப்போ இருக்கிறது. அதுதான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். 2015ஆம் ஆண்டு எலினோ ஆண்டுகளில் தொடர்ந்து அணிவகுப்பின் காரணமாக, நிகழ்வுகள் அணிவகுப்பின் காரணமாக நம்மளுக்கு இந்த கன்வென்ஷன்ஸ் ஆக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த விண்ட் கன்வென்ஷன்ஸ் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்தது. அந்த விண்ட் கன்வென்ஷன்ஸ் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் சென்னையிலேயே பெரிய ஃப்ளட்டே வர்றதுக்கான காரணம். 2015 இலங்கை கிட்ட ஒரு நிகழ்வு அமைந்து இலங்கை மேலே சுழற்சிகள், இலங்கை மேலே தாழ்வு பகுதிகள் அமைந்து இடைவிடாத அந்த ஹெவி ரெயின்ஃபாலை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தது. அது சென்னை மட்டும் இல்லை, சென்னை ஊற்றக்கூடிய அண்டை மாவட்டங்களுக்கும் அதே நிலை தான் காணப்பட்டது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களுக்கும் அதே நிலை தான் கிழக்கு கடலோர பகுதியில் காணப்பட்டது. அதனால தான் பெரிய ஃப்ளட்டே வந்தது. அதே மாதிரி தான் நம்மளுக்கு வரக்கூடிய 17ஆம் தேதியிலேருந்து தொடர்ந்து அந்த சுழற்சிகளை அணிவகுத்து வருகிறது. இது ஒரு பெரிய வானிலை மாற்றம்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி ஆண்டுகளில் இது மாதிரி நடக்கலை. இது மக்கள் பார்த்திங்கன்னா இயற்கையை அழிக்க அது உங்களை அழித்து கொண்டே இருக்கும் என்பதற்கு நீங்கள் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். சரியான காலகட்டத்தில் இனிமேல் வரக்கூடிய ஆண்டுகளையும் சரி, சரியான காலகட்டத்தில் பருவமழை வராது. எப்போ நீங்கள் பருவமழை வராதுன்னு நினைக்கிறீங்களோ அப்போ தான் பருவமழை வரும் என்பதை